ஹாய் மக்களே, ராஜா ராணி 2ல அடுத்தவே நடக்க போகுது அப்படிங்கறத பத்தி குட்டி ப்ரோமோவா தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இப்போ பாஸ்கரோட அம்மாவும் வராங்க. எல்லாருக்கும் ஒரே ஷாக் ஆயிடுது. என்ன இவங்க வேற இப்ப வந்திருக்காங்க, ஏற்கனவே பிரச்சனை நிறைய இருக்கு, இப்படி எல்லாம் நம்ம சிவகாமி யோசிக்கிறாங்க. யோசிச்சுட்டு அப்படி நிக்கிறாங்க. உடனே நம்ம ரவியப்பா சொல்றாரு, வந்தவங்கள வெளியில நிக்கவும் உள்ள வாங்கன்னு கூப்பிடு சிவகாமி அப்படின்னு சொல்றாரு. முதல்ல வந்தவங்க உள்ள கூப்பிடு, அப்புறமா மத்த விஷயத்த பேசிக்கலாம் அப்படின்றாரு. வாங்க சம்மதியமா உள்ள வாங்க அப்படின்ட்டு கூப்பிடுறாங்க. உட்காருங்க அப்படின்னு சொல்லி ரவியப்பாவும் சரி சிவகாமி அம்மாவும் சரி சொல்றாங்க. போய் டீ எடுத்துட்டு வா சிவகாமி அப்படின்றாரு. இல்ல சம்மதியமா இப்பதான் குடிச்சிட்டு வந்தேன் அப்படின்றாங்க. இப்ப முக்கியமான விஷயம் ஒண்ணு பேசுறதுக்காக வந்தேன் அப்படின்றாங்க. என்ன விஷயம் அப்படின்றாங்க. உடனே சிவகாமி அம்மா கூட கொஞ்சம் அதிர்ச்சியா இருக்கு. என்ன பிரச்சனை, இந்த பிரச்சனை தெரிஞ்சிருக்குமா உங்களுக்கு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் யோசிக்கிறாங்க. வீட்டை விட்டு வெளியே போன பிரச்சனை எல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்குமா அப்படின்னு நினைக்கிறாங்க. ஒரு முக்கியமான விஷயத்துக்காக தான் வந்தேன், உங்க பொண்ணுக்கு சீக்கிரமே கல்யாண தேதி குடிச்சிடலாம் அப்படின்ட்டு தான் வந்தேன் அப்படின்னு சொல்றாங்க. உடனே எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சரி இவங்க கல்யாணம் தள்ளி வச்சிருவாங்க நினைச்சா சரி சீக்கிரமே அப்படின்ற மாதிரி எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. சரி எப்ப கல்யாண தேதி வச்சுக்கலாம் நீங்களே சொல்லுங்க அப்படின்றாங்க. உடனே பாத்தீங்க அப்படின்னா நீங்க சொல்ற தேதியிலே வச்சுக்கலாம் அப்படின்ட்டு பேசுறாங்க. எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. இப்பன்னு பார்த்து சந்தியாவும் சரவணனும் இல்லையே அப்படின்னு சொல்லி ரொம்பவே வருத்தப்படுறாங்க. இதோட இந்த ப்ரோமோ முடிச்சிருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.